वेलकम चिल्ड्रन्स सोशियल नम्म फैमिली लेसन कीवर्ड्स पढ़िक्किरोम यू लिसन केयरफुली एंड से एवरीवन फैमिली एफ ए एम आई एल वाई फैमिली एफ ए एम आई एल वाई फैमिली नेक्स्ट वन सोसाइटी एस ओ सी आई ई टी वाई सोसाइटी एस ओ सी आई ई टी वाई सोसाइटी टी हेच E R father F A T H E R father fourth one mother M O T H E R mother M O T H E R mother fifth one children C H I L D R E N children C H I L D R E N children Next one, sixth, together, T-O-G-E-T-H-E-R, together, T-O-G-E-T-H-E-R, together. Seventh one, hospitality, H-O-S-P-I-T-A-L-I-T-Y, hospitality, H-O-S-P-I-T-A-L-I-T-Y, T-Y, hospitality. Eighth one, grandparents. G-R-A-N-D-P-A-R-E-N-T-S. Grandparents. G-R-A-N-D-P-A-R-E-N-T-S. Grandparents. Uncle. U-N-C-L-E. Uncle. U-N-C-L-E. Uncle. Relations. R-E-L-A-T-I-O-N-S Relations R-E-L-A-T-I-O-N-S Relations Dear children, you read this keywords Keywords படிச்சோம் Next, நம்ம workbook activities பார்க்கலாம் Workbook activitiesல first choose the correct answer பார்க்கலாம் Okayங்களா, listen First question The basic unit of the society is The basic unit of the society is Answer Family F A M I L Y family basic needs Das is one of our basic needs sofa shelter car which is the correct answer shelter very good third one if only father mother and children live together then it is called small family big family joint family which is the correct answer small family Fourth one, best cultural value of Tamilians. தமிழர்களுடைய best culture னு நம்ம ஒன்னு படிச்சோம் என்னது அதுன்னு பார்க்கலாமா hospitality celebrating festivals going to temple which is the correct answer hospitality hospitality னா mean what நம்ம வீட்டுக்கு வர relations நம்ம சரியான முறையில் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு தேவையான needs நம்ம செய்யணும் இதுதான் hospitality fifth question Running the family by preparing das is the best way to improve economy. அதாவது நம்ம family run பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எது? Wealth, money, budget. எது முக்கியம்? Budget. Running the family by preparing அதாவது நம்ம family run பண்றதுக்கு நமக்கு வர இன்கமையோ எக்ஸ்பென்சரை நாம என்ன பண்ணனும்? Budget போட்டு செலவு பண்ணனும். அத தான் நம்ம கொடுத்துட்டாங்க. 6th one A family where father, mother, children, grandparents live together is called. அதாவது family ல நம்ம father, mother, children இதோட நம்ம grandparents உம் நம்மளோட சேர்ந்து வாழ்றது என்னன்னு சொல்றோம்? Big family. அதாவது small family, big family, joint family னு 3 answer கொடுத்திருக்காங்க. Which is the correct answer? Big family. 7th question. A family where father, mother, children, grandparents, auntie and uncle live together is called. அதாவது நம்ம ஃபேமிலியில் ஃபாதர் மதர் சில்ட்ரன் கிராண்ட் பேரண்ட்ஸ் இது தவிர அங்குள் ஆண்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கிறது என்னன்னு சொல்கிறோம் ஜாயிண்ட் ஃபேமிலி வாட் ஜாயிண்ட் ஃபேமிலி வெரி குட் நெக்ஸ்ட் ஒன் கொஸ்டின் நம்பர் 8 ஏ ஸ்மால் ஃபேமிலி இஸ் ஆல்சோ கால்ட் ஏ அதாவது ஸ்மால் ஃபேமிலிக்கு நம்ம இன்னொரு நேம் சொன்னோம் வாட் நியூக்ளியர் ஃபேமிலி வாட் நியூக்ளியர் ஃபேமிலி 9th ஒன் ஏ லார்ஜ் ஃபேமிலி இஸ் ஆல்சோ கால்டு Large family is also called an extended family. An extended family. அடுத்து, a family is compared to a
family எதோட compare பண்ணனும் school family is compared to a school அதாவது family நாம pre school னு சொன்னோம் அதாவது small baby ஆ இருக்கும் போது நமக்கு எல்லாமே கத்து கொடுக்கிறது எதே நம்மளுடைய family next நாம match it பார்க்கலாம் that's the following இல்ல first character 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 mean what respect அதாவது நமக்கு family ல ஒரு சில characters எல்லாம் நாம develop பண்ணிக்கிறோம் என்னது respect மரியாதை கொடுக்கிற மத்தவங்களுக்கு நாம கொடுக்கிற செகண்ட் ஷேரிங் வர்க் நம்ம ஃபேமிலியில யூனிட்டியா வர்க் பண்ணும் யூனிட்டியா வாழும் பொழுது நம்மளுடைய வர்க்கை நம்ம மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கிறது மம்மிக்கு ஹெல்ப் பண்றது அவங்களோட அவங்க அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிறதுனால நமக்குள்ள என்ன ஆகும் ஷட் லிவ் இன் யூனிட்டி ஒற்றுமை ஃபேமிலியில என்ன ஆகும் அதிகரிக்கும் டெவலப் ஆகும் நெக்ஸ்ட் ஒன் மேட்டர்னல் ரிலேஷன் மேட்டர்னல் ரிலேஷன் மீன் வாட் மதர்ஸ் ரிலேஷனை நம்ம மேட்டர்னல் ரிலேஷன் அப்படின்னு சொல்றோம் மம்மியோட பிரதர் நம்ம என்னன்னு சொல்றோம் அங்கிள் மதர்ஸ் பிரதர் இஸ் கால்டு அங்கிள் மேட்டர்னல் ரிலேஷன்ஸ் அங்கிள் மேட்டர்னல் ரிலேஷன்ஸ் அங்கிள் நெக்ஸ்ட் ஒன் அவுட்சைடர்ஸ் அவுட்சைடர்ஸ் மீன் வாட் நம்ம அபார்ட் ஃப்ரம் அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் சில அவுட்சைடர்ஸ் வெளியாளங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க யாரு மில்க் மேன் வெஜிடபிள் வெண்டர்ஸ் எலக்ட்ரிக்கல் பில் எடுக்கிறவங்க எல்லாம் அவங்க எல்லாம் யாரு அவுட்சைடர்ஸ் அவுட்சைடர்ஸ் வெஜிடபிள் வெண்டர்ஸ் அவுட்சைடர்ஸ் வெஜிடபிள் வெண்டர்ஸ் நெக்ஸ்ட் ஒன் நெய்பர்ஸ் நெய்பர்ஸ் மீன் வாட் அபார்ட் ஃப்ரம் அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் மெனி ஃபேமிலிஸ் லீவ் நியர் அவர் ஹோம் அதாவது நம்ம வீட்டை தவிர நம்ம வீட்டு பக்கத்துல வாழ்ற ஃபேமிலிஸே நம்ம நெய்பர்ஸ் அப்படிங்கிறோம் அவங்க கூட நம்ம எப்படி இருக்கணும் இம்ப்ரூவ் ரிலேஷன்ஷிப் அவங்க கூடயும் நம்ம ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் நெக்ஸ்ட் விசி அபவுட் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ஃபேமிலி ஃபுல்ஃபில்ஸ் ஆல் அவர் பேசிக் நீட்ஸ் ஏ ஃபேமிலி ஃபுல்ஃபில்ஸ் ஆல் அவர் பேசிக் நீட்ஸ் நம்மளுடைய ஃபேமிலி தான் நம்மளுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணுது அப்போ ஆன்சர் என்ன சொல்லுங்க சே எவ்ரி ஒன் ட்ரூ வெரி குட் ஏ ஃபேமிலி ஃபுல்ஃபில்ஸ் ஆல் அவர் பேசிக் நீட்ஸ் ட்ரூ செகண்ட் ஒன் அவர் நெய்பர்ஸ் ஆர் அவர் ரிலேட்டிவ்ஸ் அவர் நெய்பர்ஸ் ஆர் அவர் ரிலேட்டிவ்ஸ் நம்ம நெய்பர்ஸ் நம்ம ரிலேஷனா நோ அதாவது நம்ம பக்கத்தில் கூடியிருக்காங்க அவங்க நம்ம ரிலேஷன் கிடையாது நெய்பர்ஸ் ஒன்லி ஸோ ஆன்சர் False. Third one, our economy improves when expenditure exceeds income. Our economy improves when expenditure exceeds income. அதாவது நம்மளோட இன்கம் விட எக்ஸ்பென்சர் அதிகமாகுது நம்ம எக்கனாமி இம்ப்ரூவ் ஆகுமா நோ அதாவது நம்மளோட எக்கனாமி வந்து நம்ம இன்கம்மை விட அதிகமாக கூடாது நம்மளோட செலவு வரவை விட செலவு அதிகமானா நம்மளுடைய எக்கனாமி இம்ப்ரூவ் ஆனதே கிடையாது ஸோ ஆன்சர் இஸ் False. Next one, fourth one, we must keep our things in the respective places. We must keep our things in the respective places. நம்மளுடைய ஒவ்வொரு திங்ஸையும் நம்மளுடைய சரியான அதனுடைய இடத்துல வைக்கணும். It is the right? Yes, true. Fifth question, simplicity is the best policy for every family. சிம்பிளிசிட்டி இஸ் த பெஸ்ட் பாலிசி ஃபார் எவ்ரி ஃபேமிலி எளிமையாக வாழ்றது ஒரு நல்ல பாலிசி எஸ் அண்ட் ஓவா ட்ரூ நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ்த் க்வெஸ்சன் வி ஷுட் ஸ்பெண்ட் அவர் மணி லாவிஷ்லி வி ஷுட் ஸ்பெண்ட் அவர் மணி லாவிஷ்லி நம்ம தேவையில்லாமல் நம்ம பணத்தை செலவு பண்ணலாமா பண்ணக்கூடாது ஃபால்ஸ் நெசசிட்டிக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும் செலவு பண்ணணும் நெக்ஸ்ட் ஒன் Children should do their work themselves. Children should do their work themselves. குழந்தைங்க தன்னுடைய work தானே பண்ணிக்கலாமா? Yes, very good. True. Seventh one, true. Next one, we should not be friendly with our neighbors. We should not be friendly with our neighbors. நம்ம neighbors கூட நம்ம friendly-ஆ இருக்க கூடாதா? Friendly-ஆ தானே இருக்கணும். Yes, very good. அப்ப இது கொடுத்திருக்க answer என்னது? False. ஓகே சில்ட்ரன்ஸ் டுடே நம்ம கீவேர்ட்ஸ் படித்தோம் சூஸ் இட் மேட்ச் இட் அண்ட் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் படித்தோம் இதை ஸ்பெல்லிங்ஸோட வீட்டில் என்ன பண்ணணும் நீங்கள் திரும்ப திரும்ப ரீடிங் பண்ணி பாருங்கள் மெமரி பண்ணுங்கள் உங்கள் மம்மி முன்னாடி படிச்சு காட்டுங்க ஓகேவா டு யோர் ஹோம்ஒர்க் தேங்க்யூ